இவ்ளோ சர்வீஸ் சென்டர்ஸ் இருக்கே, நான் ஏன் வசந்தம் கார் கேர் வரணும்? ஏன்னா வசந்தம் கார் கேர் சர்வீஸ் உங்க வீட்டுக்கே வந்து தராங்க. டெஃப்லான் பாலிஷ், பெயிண்டிங், டிங்கரிங்னு எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி பெர்ஃபெக்ட் சர்வீஸ் கொடுக்கிற ஒரே இடம் நெல்லை ஸ்ரீபுரம்ல இருக்கிற வசந்தம் கார் கேர் மட்டும் தான். கால் 8883000111. ஹலமதி ஹபீபு ஹலமதி ஹபீப் வந்தாலே ஹலமதி ஹபீபு ஹலமதி ஹபீப் வந்தா ஹலமதி ஹபீபு ஹலமதி ஹபீப் வந்தாலே ஹலமதி ஹபீபு